ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு விஜிஸ் கிச்சன். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா முருங்கைக்கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளுங்க. முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க, இந்த அளவுக்கு. ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு வெங்காயம், 3 தக்காளி, 5லேருந்து 6 பச்சை மிளகாய், பூண்டு ஒரு 6 பல், மஞ்சத்தூள், உப்பு, தாளிக்கிறதுக்கு சீரகம், காஞ்ச மிளகாய், கடுகு, எண்ணெய்ங்க. இவ்வளோதான் தேவைப்படுற பொருள். குக்கரில் பருப்பு எடுத்து வச்சுக்கலாங்க. பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு வெங்காயம் சொன்னீங்களா, அந்த வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். பூண்டு போடுறேன். பச்சை மிளகாய் போடுறேன். தூள் 1 ஸ்பூன் போடுறேன். கீரை, அந்த முருங்கீரை வந்து உருகி வச்சுருக்கேங்க, கீரை போட்டுறேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடுறேங்க. ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றலாங்க. இப்போ 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம பருப்பு வெந்துச்சான்னு பார்க்கலாங்க. 3 விசில் முடிஞ்சிடுச்சு. நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி தாளிச்சிடலாங்க. இப்போ கடையிலாங்க நல்லா. முருங்கைக்கீரை இந்த பருப்போடவே சேர்த்து நம்ம கடையும் போது நல்லா முருங்கைக்கீரையோட மனம் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு இந்த வாசனைலாம் சூப்பராக வருங்க. இப்போ நம்ம உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போது தேவைக்கான உப்பு இப்போ போட்டுடலாம். இப்போ தாளிக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு தாங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் அவ்வளோதான் தேவைப்படும் நம்மளுக்கு. இப்போ நம்ம கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இது 3 போட்டு தான் தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. முருங்கைக்கீரை இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தோசைக்கும் நல்லாயிருக்குங்க. இது சாதத்துக்கு, தோசைக்கு, ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிடலாங்க ஸ்டவ்வு. சுவையான முருங்கைக்கீரை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சுவையான முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து அயன் கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தி மிச்சக்கீரையோட. நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.